வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். இப்போ நம்ம சீட் தெரப்பி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி விதைகள் இருக்கும். வெந்தயம், மிளகு, கடுகு, கிராம்பு இப்படி இருக்கிற விதைங்களை வச்சு நம்ம கையில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது தான் சீட் தெரப்பி. இப்போ நம்ம கையில் எந்தெந்த இடத்துல ஒட்டணுன்றதை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஹேண்ட் மசாஜுக்கு போட்டிருப்பேன். இது தலைன்னு சொல்லியிருப்பேன். இது ரெண்டும் கால்கள், இது ரெண்டும் கைகள்னு சொல்லியிருப்பேன். இது வயிறு, இது மார்பகம், இப்படி எல்லா உறுப்பும் நம்ம கையிலே இருக்குது. இப்போ நம்ம இந்த டைமுக்கு கோல்டு அதிகமாகும், அதாவது சளி அதிகமாக பிடிக்கும் இல்லைங்களா, அதுக்கு மட்டும் இப்போ நான் சீட் தெரப்பி எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ இது தான் தலை இல்லைங்களா, இந்த பெண்டாக வர இடம் தான் இந்த மூக்கு. அங்கே நீங்கள் ஒரே ஒரு மிளகு, இதுக்கு தேவையானது மிளகு, வெந்தயம், கடுகு. இதுக்கு சர்ஜிக்கல் டேப்புன்னு விற்பாங்க. இது காஸ்ட்லியாக வாங்கிக்கணும், அது மட்டும்தான் ஒட்டுது. ஸோ அதுக்காக இந்த டேப் யூஸ் பண்ணிக்கிறோம். சிசர் நீங்கள் கையிலே கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த டேப்பை இப்படி ரிமூவ் பண்ணிக்கணும். இது நீங்கள் கையில் பிரித்தாலும் ஆட்டோமேட்டிக்காக இது பிரியும். இப்போ இதில் ஒரே ஒரு மிளகு மூக்குக்கு நம்ம வைக்கிறோம். இப்போது இந்த இடம் நம்ம பெண்டாக இருக்கிற இடத்துல இப்படி வச்சு நம்ம இதை கட்ட போகிறோம். இதை நீங்கள் நைட்டில் தான் செய்யணும். நைட்டில் தான் விதைகள் முளைக்கும் இல்லைங்களா, நைட்டில் தான் முளைக்க முயற்சி செய்யும் இல்லைங்களா, அதனால் இது நைட்டில் செய்யும்போது நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி 6லேருந்து 8 மணி நேரம் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக அது க்யூர் ஆகும். இந்த மாதிரி வச்சுட்டோம். இப்போ தொண்டை, உங்களுக்கு தொண்டை கட்டியிருக்கு, தொண்டை பேசவே முடியல, சளி அதிகமாக இருக்குது தொண்டையில் அப்படின்னும்போது இதுக்கு மிளகு வைக்கலாம். நீங்கள் மிளகும் வைக்கலாம். கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு மட்டும் இதுக்கு நீங்கள் வச்சு கட்டிட்டிங்கனாலும் இன்னும் நல்லா கேட்கும். இந்த பேசுகிறவங்க, பேச்சு திறமையாளர்கள், அதிகமாக பேச வேண்டி இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி கிராம்பை வச்சு நம்ம ஸ்டிக் பண்ணிடணும். இது நைட்டு முழுக்க இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது ஆனால் கையில் அது. அதே மாதிரி தொண்டையில் இங்கேயும், அதாவது நெஞ்சு பகுதியில் உங்களுக்கு சளி இருக்குனாலும் இங்கேயும் மிளகு வச்சு ஒட்டலாம். ஒரே ஒரு மிளகு போதும். மிளகு மட்டும் எப்பவுமே ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணணும், ஏன்னா மிளகு ஹீட்டுன்றதுனால. அதே மாதிரி உங்களுக்கு அப்படி பயமாக இருக்குது, என் உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிடும்னு பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சமாக வெந்தயம் எடுத்து, இதான் வயிற்று பகுதி இல்லைங்களா, இங்கே தான் அதிகமாக உஷ்ணம் சேரும். தலையிலையும் வயிற்றுலையும் தான் அதிகமாக உஷ்ணம் சேரும். அந்த இடத்துல நீங்கள் இப்படி ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஹீட்டும் ஆகாது. இந்த மாதிரி நல்லா ஒட்டிடணும். இதை நீங்கள் காலைல ஆட்டோமேட்டிக்காக இப்படி எடுத்தீங்கன்னா நல்லா வந்துடும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.